வணக்கம் நண்பர்களே, காத்ரேஜ் ஃபேன் மோட்ரு வாங்குறதுக்காக ஒருத்தர் வந்திருந்தார். என்ன ப்ராப்ளம் கேட்டிருந்தேன். இது டபுள் டோர் 220 ஃப்ரிட்ஜில் காத்ரேஜ் ஃபேன் மோட்ரு ஓடலை அப்படின்னு சொன்னார். ஃபேன் மோட்ரு ஓடலைன்னா என்ன ப்ராப்ளம் இருக்கும் நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், ஃபேன் மோட்ரு ஓடலைன்னா மேலே இருக்கிற கூலிங் காயில் மட்டும்தான் கூலிங் இருக்கும், கீழ் டோரில் கூலிங் இருக்காது அப்படி சொல்லியிருந்தார். அப்படிங்களா அப்படி கேட்டிருந்தேன். சரி, நீங்கள் இப்போ இது எதுக்கு அப்படி கேட்டோம். இது ஃபேன் மோட்டரில் இருக்கிற அந்த பாகம், இது நம்ம ஓப்பன் பண்ணி ஃபேன் மோட்ரு மாற்றணும்னு சொல்லியிருந்தார். சரி, என்ன தான் ரிமூவ் பண்ணி மாற்றாரு பார்ப்போம் இந்த வீடியோவில் சொல்லி தான் நான் அவரை இங்கே வச்சு வீடியோ எடுத்துருக்கிறேன். காத்ரேஜ் ஃபேன் மோட்டரை மாற்றுறாரு, எப்படி மாற்றுறாரு பார்ப்போம் இந்த வீடியோவில். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் என்ன ஆதரிங்க. ஃபேன் மோட்டரை ரிமூவ் பண்ணுறாரு. ஃபேனுடைய ரக்கை, அது ஃபேன் ரக்கையை எடுத்துட்டார். இப்போ அடுத்தது ஃபேன் மோட்டரில் ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது. அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டா ஃபேன் மோட்ரு தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா புது மோட்டரை அதில் ஃபிக்ஸ் பண்ணுவார். புது மோட்டரை எடுத்து டைரெக்டாக ஃபேஸ் நியூட்ரல் ரெண்டும் கொடுத்து மோட்ரு தனியாக ஓடுதா செக் பண்ணுறாரு. இப்போ புது மோட்ரு காத்ரேஜ்லேருந்து எடுத்து இப்போ செக் பண்ணுறதுக்காக போட்டிருக்கிறாரு ஃபேன் மோட்டரை. ஃபேன் மோட்ரு ஓடுது, நல்லா இருக்குது. இப்போ அந்த ஃப்ரீசர் டோரில் ஃபிக்ஸ் பண்ணுவார். புது மோட்டரை எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு. நம்ம ரிமூவ் பண்ண பார்த்திங்கன்னா 2 ஸ்க்ரூ, திருப்பி அதே இடத்துல அந்த 2 ஸ்க்ரூ போட்டு ஃபேன் ட்ரக்கையும் அதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிட்டா மேலே இருக்கிற ஃப்ரீசர் காயிலேருந்து கூலிங் வந்து இந்த வழியாக தான் கீழே இருக்கிற கூலிங் ஃபுல்லாகவே வெஜிடபிள்ஸு, எக்கு வைக்கிற இடம், பால் வைக்கிற இடம் எல்லாத்துக்கும் இது வழியாக தான் கூலிங் வந்து ரீச் ஆகும்.
இதில் ஐஸ் ஃபார்ம் ஆகிடுச்சு, ஐஸ் கட்டியாகி அதை க்ளோஸ் பண்ணிடுச்சுன்னா ஃபேன் மோட்ரு ஓடாத. மேலே ஃப்ரீசரில் மட்டும்தான் உங்களுக்கு கூலிங் நிற்கும், கீழே அந்த கூலிங் ஃபேனோட த்ரோ வந்து வராது. அதனால தான் இந்த ஃபேன் மோட்ரு கூலிங் மேலே இருந்து கீழே கூலிங் இல்லைன்னா ஃபேன் ஃபஸ்ட்டு ஓடுதாவது நம்ம செக் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறார் நம்ம டெக்னீஷியனு. ஃபிக்ஸ் பண்ணிட்டார் இவர். இப்போ அந்த த்ரோ வந்து பார்த்திங்கன்னா ஃபேனோட த்ரோ கீழே ஃப்ரீசருக்கு அந்த நாபு சுருக்கிட்டார். இது வழியாக தான் அந்த கூலிங் வந்து பாருங்க ஓப்பனில் இருக்குது, ஓப்பனில் இருக்கணும், இருந்தால் தான் அந்த கூலிங் வந்து கீழே ஃபுல்லாக ஃப்ரீசர் ஃபுல்லாக வெஜிடபிள் ட்ரேக்கு எல்லாருக்கும் பரவும். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்துங்க.